ஹாய் காய்ஸ், நான் இப்போ தான் தூங்கி எழுந்து வந்து பார்த்தா சூப்பராக இருக்கும் மொட்டை மாடி. வேற லெவல் கிளைமேட்டு அண்ட் ஆல்சோ கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. என்னோட பெட் வேறு பார்த்தீங்களா ஒரு குலைக்கிறான். பிகாஸ் அவனை நான் விட்டுட்டு வந்தேன், அதனால அவன் குலைக்கிறான். நான் மேலே போய் உங்களுக்கு காட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இருங்க, ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. செம்ம மண் வாசனை தூக்குது. யாருக்கெல்லாம் அந்த மண் வாசனை மழை அதெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மழை வந்து ஒரு மாதிரி பெரிய பெரிய அந்த சொட்டு சொட்டாக பெஞ்சிருக்கு மழை. எங்களோட வீட்டு பேக் சைடு, அதாவது வீட்டை சுற்றி இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட அப்படியே கார்டன் மாதிரியே எஃபெக்டில் இருக்கும். செம்மையாக இருக்கும். இருங்க, அதை விட இந்த சைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, வாவ், வேற லெவல்லைங்க. யாரோ எவர்சிபிள் பாத்திரம்லாம் வித்துட்டு வராங்க போல. அதை பற்றிலாம் நம்ம கண்டுக்க கூடாது. இது பாருங்க, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. அந்த பேக் சைடு ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிச்சேன்னா வேற லெவலில் இருக்கும். செம்மல. ஓ, எங்கள் மொட்டை மாடி கீழே, நான் மேலே ஏறி வந்தால அந்த இடம். இங்கே பார்த்தீங்களா, வாவ், வேற லெவலுங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தேங்க்யூ மக்களே, என்னோட வீடியோ பார்த்ததுக்காக. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.